சீசன் ஜெயிச்சு ஒண்ணா நீங்க ஆஃப்லைன் போயிட்டீங்க. ஆமா ஆமா நீங்க வச்சு சுத்தி வந்தீங்க. யாருமே வரல. நான் ராஜா அவன் 2 பேரும் மட்டும்தான் மாட்டிக்கிட்டான் என்கிட்ட வந்து. இதெல்லாம் எடுத்துன்னு போங்க. அதெல்லாம் அப்படி தமிழ்ல சரி மொழி சரி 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 சரியா காட்ட மாற்றி திருப்பிக்கலாம். ஓகே ஓகே திருப்பிட்டோம். எப்படி ஆமா குச்சி நீங்கள் போய்ங்க. ஓகே ஓகே வேறு இருக்குமா? இங்கே தான் இருக்கு. நம்மள அடி எல்லாரும் என்ன பண்றாங்க? கேண்டிடு இவரு பார்த்தீங்கன்னா இவரு தான் ஊற்றி விட்டுருக்க கோயிலுக்கு தண்ணி தெளிப்பாங்க பாரு. சரி அப்படியே அடுத்தது போங்க. நம்ம கட்டிட்டு வரோம். இவர் தான் பண்ணலாம் கட்டுவார். இவர் வச்சு இது கட்டுற ரெடி அப்படியே வா எல்லாரும் வாங்க. ம் தெருவு போட்டிங்களா? போட்டிருக்கு. அடுத்து ஒரு லேயர் அது ஒரு ரெப்பட்டா சொன்னால் தான் கேட்டேன். அடுத்தது இருக்கா? அடுத்தது இருக்குமே. சணல் கிடக்காப்பா. சணல் அடுத்தது நீ அங்கே நீ வர்றா இங்கே பார்க்குறான். இன்றைய சமூக சேவை ஒன்று. தங்கை இப்படி லாஸ்ட்ல என்ன கொடுத்துருக்கு? கீழே வைக்க வச்சு போயிருக்க மண்ணை கீழே வைக்க வந்துருட்டோம். அது ஒருத்தவங்க பிடிங்கப்பா. அவரே பிடிச்சி அவரே எப்படி எடுக்கணும் அப்புறம். தாய் மண்ணு தான். தாய் மண்ணே பூச்சிருப்பியா? அப்போ இந்த மண்ணு சாகலைன்னு அர்த்தம். தெரியுதா? எவ்வளோ நாள் ஆகி அந்த பூச்சி இங்கே இருக்கு. இது 2வது அட்டம்ப்ட் இங்கே அரச மரம். ஓகே இன்னும் பரவாயில்ல. நல்லபடியாக வந்து அந்த முருகன் மண்ணே எந்த வீடியோ எடுக்கலாம் உனக்கு போட்டு மூடி விடுவாங்க. போடுறாங்க. சைடில் போடு. எல்லாத்தையும் போடுப்பா. நீ சாயங்காலம் ஒரு ரவுண்டு தண்ணி ஊற்றணும். நிறைய போடக்கூடாது. சுட்டு போடும். போதாம்ப்பா. இதை தள்ளி விட்டு கொஞ்சம் போட்டு போயிடும். ஆனால் இதை தள்ளி விட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். தள்ளி தள்ளி விட்டுட்டு அப்புறம் என்ன போட்டுக்கலாம். இருங்க குழி போட்டுக்கலாம். குழி போட்டுக்கலாம். நேராக வைங்க கண்ணு. இது வைக்கிறதுக்கு என்னது குச்சி வைக்கிறது குழி போட்டுக்கலாம். சைடு குழியா? குச்சி வைக்கிறது. குச்சிலாம் எடுத்து வந்துட்டேன். அப்படியே சொறி விட்டா போதும். இல்லை ஒரு குத்து குழி